Hello everyone, welcome back to our channel. This is me Arimani Nagaraj, phonics educator. இந்த வீடியோல நிறைய பேர் ரெக்வெஸ்ட் பண்ணிட்டே இருந்த complete alphabets sounds அதனோட actions பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கறோம். சோ வீடியோவை ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. என் கூடயே சேர்ந்து பிராக்டீஸும் பண்ணுங்க. சோ லாஸ்டா ஒரு YouTube வீடியோ போட்டுருந்தோம். அதுல வந்து ஆல்பபெட்ல வந்து கான்சனன்ட்ஸ் வால்ஸ் ஃபர்ஸ்ட் இதை எஜுகேட் பண்ணுங்க. ஒரு குழந்தைக்கு வால்ஸ்னா எதெல்லாம் கான்சனன்ட்ஸ்னா எதெல்லாம் அத பத்தின கிளாரிட்டி ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத பத்தி நம்ம ஒரு வீடியோ போட்டுருந்தோம். இப்போ நீங்க ஆல்பபெட் சவுண்ட் உங்க குழந்தைகளுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். A says a, B says b, C says k, D says d, E says a, F says f, G says g, H says h, I says e, J says j, K says k, L says l, M says N says n, O says a, P says p, Q says q, R says r, S says s, T says t, U says a, V says v, W says v, X says s, Y says y, and last Z says z. இந்த சவுண்ட்ஸ் நீங்க டீச் பண்றப்ப ஃபர்ஸ்ட் நீங்க ரொம்ப எக்ஸ்பிரசிவா டீச் பண்ணணும். அப்பதான் அந்த குழந்தை உங்ககிட்ட இருந்தானே கத்துக்கிறா. ஸோ நீங்க ரொம்ப எக்ஸ்பிரசிவா இருந்தீங்கன்னா தான் உங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் அந்த குழந்தைக்கு அட்ராக்ட் ஆகிட்டு நீங்க சொல்ற சவுண்ட்ஸ் அவள் லிசன் பண்ண ஆரம்பிப்பா. ஸோ ஃபர்ஸ்ட் ஆர்டராகவும் டீச் பண்ணுங்க. ஷஃபிள் பண்ணி என்ன லெட்டர் கேட்டாலும் கரெக்டான சவுண்ட் சொல்றாங்கன்னு டீச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட்ஸோட வந்து உங்களை மீட் பண்றேன். தேங்க்யூ ஸோ மச். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.